பிரளயம் வெடிக்கையில் பிறந்தாய், புவியோடு சுழன்று நீ வளர்ந்தாய், மானிடர் தோன்றும் முன் மலர்ந்தாய், மங்கள இசையிலே கலந்தாய், எம்குல சிந்தையில் நுழைந்தாய், எத்துணை யுகங்களை கடந்தாய், பண்டித புலவரால் சிறந்தாய், முப்பெரும் மன்னரால் உயர்ந்தாய், மழலையின் குரலிலே ஒலித்தாய், விடலையின் மனதிலே பதிந்தாய், கவிஞரின் எண்ணத்தை குடைந்தாய், வேந்தரை போற்றிட விளைந்தாய், கம்பனை கவிபாட அழைத்தாய், காதில் கேட்போரை வேந்திட வைத்தாய், இலக்கியம் காப்பியம் சுமந்தாய், அதில் இலக்கணத்தோடு நீ இருந்தாய், பண்பாடு ஓருக்கு விருந்தாய், மொழி திண்டாடு ஓருக்கு மருந்தாய், அமுதனும் பெயரிலே திகழ்ந்தாய், கடவுளை கவர்ந்திட புகழ்ந்தாய், தாயின் கருவறைக்குள்ளே நீ விரைந்தாய், இயலிசை நாடகம் படித்தாய், இம்மூன்றையும் ஒன்றாக தொகுத்தாய், வள்ளுவன் வாயுதனில் மிதந்தாய், அதை வையகம் முழுக்க பறைந்தாய், அந்நிய மொழியை மதித்தாய், அயல் நாட்டிலே காலை பதித்தாய், ஆதலின் உன் பெயர் புவித்தாய், புகழ் பொங்கிட பொழுதை கழித்தாய், பறவை குரல் கண்டு சிரித்தாய், அவை செல்லுமிடமெல்லாம் பறந்தாய், காப்பிய கடலை தோற்றுவித்தாய், அதில் எத்துணை பெயரை ஆட்டி வைத்தாய், சிற்பிக்குள் முத்தாக சிறகடித்தாய், உன்னை கற்பிப்போரை மெய் சிலிர்க்க வைத்தாய், அன்றோரை சான்றோரை காதலித்தாய், நீ ஏழை எளியோரை ஆதரித்தாய், நுனி நாக்கினில் இருந்து எத்தனித்தாய், தன் போக்கினில் செல்வோரை ஆமோதித்தாய், திராவிடர் இடத்தில் நீடித்தாய், கற்றோரை பலமுறை சோதித்தாய், நீ சங்க மொழி என்று சாதித்தாய், புரியாத பலருக்கு போதித்தாய், பொறுக்காதோர் மனதை பாதித்தாய், நையாண்டி செய்வோரை கண்டித்தாய், அவரோடு நல்லவராய் பாதித்தாய், மனதிற்குள் இருப்பதை கட்டவிழ்த்தாய், நீ மானிட குலத்தையே அரவணைத்தாய், போரை துவங்கும் முன் சிந்தித்தாய், பல போராளிகளை நீ சந்தித்தாய், நல்லவர் வாழ்க்கையில் சூளுரைத்தாய், நய வஞ்சகர் பலரை தோலுரித்தாய், ஆயக்கலைகளை கவர்ந்தெழுத்தாய், அதனாலேயே நீ ஒரு கலைத்தாய், மொழி பற்றோடு உள்ளோரை அணைத்தாய், அவன் பசியை போக்கிவிட்ட அன்னத்தாய், அரசாலும் மொழியாக அவதரித்தாய், அதை ஏற்றுக்கொள்ளாதவரை புறக்கணித்தாய், மங்கையர் மனதை கவர்ந்தாய், அவள் மாண்பினை நீ நன்கு உணர்ந்தாய், இத்தனைக்கும் நீ கன்னித்தாய், உன் பெயரோ எங்கள் தமிழ்த்தாய் என்று தமிழ்த்தாயை வணங்கி தமிழ் புத்தாண்டை வரவேற்கிறேன்.